ட்ரை காஃப் இல்லை கோல்டுனால வரக்கூடிய காஃப்னு சொல்கிறாங்க, இதுக்கு டேப்லெட் போடுங்க, இதுக்கு சிரப் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெடிக்கல்லையே எல்லாருமே நம்ம பேசி முடிச்சிடுறோம். ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்? ஜென்ரலாக வந்து அலர்ஜி கோல்டு இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஸ்னீசிங் ஆரம்பிக்கும். தும்மல், அடுக்கு தும்மல் மாதிரி ஏதோ எழுந்தோன்னே காத்தால் தும்மும். தும்மிட்டுக்கப்புறம் லங்ஸில் இருக்க சில எஃபெக்ட்டுக்கு வீசிங் வரும். வீசிங்கிறது அந்த சவுண்டு மாதிரி கொறுக்கொன்னு பூனைக்குட்டி கத்துற அது வந்ததுன்னா அப்போ நீங்கள் லங்ஸில் இருக்கிற அந்த செல்லை சரி பண்ணணும். அது சரி பண்ணுறதுக்கு மாத்திரையால் சரி பண்ண முடியாது. ஸ்மால் மிஷின்ஸ்லாம் இருக்குது, குட்டி குட்டி மிஷின்ஸ் இருக்குது, ரோட்டஹைலர், ரிவோலைசர், அது மாதிரிலாம் அந்த மிஷினில் போட்டு ஒரு மருந்து எழுந்தால் அந்த செல் சரியாயிடும், வீசிங்கும் போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு கோல்டு தான் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் ஸ்னீசிங் தான் இஸ் அ ப்ரிகர்சர் ஃபார் கோல்டு ஃபார் வீசிங். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்னீசிங் வந்து அதை ட்ரீட் பண்ணலைன்னா யூ வில் கோ இன்டு வீசிங். ஸோ அதுக்கு பக்கா மெடிசன்ஸ் எடுத்தால் தான் முடியும். சும்மா நம்ம கை வைத்தியமாக பண்ண